ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டே பொருள் வச்சு சூப்பரான ஒரு லட்டு, ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நான் வறுத்த கடலை எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போடாத வறுத்த கடலை. இதை நம்ம தோலை உரித்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ நீங்கள் எந்த பவுலில் கடலை எடுக்கிறீங்களோ அந்த பவுலை ஞாபகம் எடுத்து வச்சுக்கோங்க. அதே அளவில் தான் நம்ம அதில் வெல்லம் சேர்க்கணும். அதனால் அந்த ஒரு பவுல் அளவுக்கு நான் இங்கே கடலை எடுத்துட்டு அந்த கடையில நல்லா இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு முக்கால்வாசி உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் தோல் உரிச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஊதி விட்டாலே அது போயிடும். இப்படி செஞ்சுட்டு ஊதி விட்டாலே இந்த தோல்லாம் போயிடும். இப்போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு தோல் உரித்து நான் எடுத்து வச்சுட்டேன். அதாவது இந்த கடலையில் இதுக்கப்புறமா நம்ம இதை வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படின்னா, இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரமில் எண்ணெயெல்லாம் நீங்கள் ஊற்றவே வேணாம். வெறும் பாத்திரம் லேசாக சூடானதும் நம்ம தோல் உரித்து வச்சுருந்தோலே அந்த வறுத்த கடலையில் அந்த கடலையை எடுத்து லேசாக வறுத்துக்கிறோம். இப்போ ஏற்கனவே இது வறுத்து தான் இருக்கும், இருந்தாலும் லேசாக வறுத்துக்கிறோம். நீங்கள் இதுக்கு பச்சை கடலை சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது. வறுத்த கடலை தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடுவோம் இல்லையா வறுத்த கடலை, அந்த கடலை தான் சேர்க்கணும். பச்சை கடலை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வேறு மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கடலையை நான் ஆற வச்சுருக்கேன். இது நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த பவுலில் கடலை எடுத்தோமோ அந்த பவுலில் இப்போ அதே அளவுக்கு வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நிறையா வேணும்னா நிறையா சேர்த்துக்கலாம். ஆனால் 1:1 தான் கரெக்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். அதே அளவில் சேர்த்துக்கோங்க. முக்கால்வாசி அதே அளவில் சேர்த்தாலே உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை அதே பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். இதுக்கப்புறமா நான் இதை ஒரு ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது, பதமாக அரைக்கணும். இந்த ஸ்டெப் தான் ரொம்ப முக்கியம், எந்த அளவுக்கு அரைக்கணும் அப்படிங்கிறது. நீங்கள் ரொம்ப நேரம் அரைச்சிங்க அப்படின்னா அந்த கடையிலேருந்து எண்ணெய் நிறையா பிரிஞ்சு ரொம்ப மாவு மாதிரி ஆயிரும். அதாவது இட்லி தோசை மாவு மாதிரி ஆயிரும். அது நல்லாவே இருக்காது. அதனால நம்ம பதமாக தான் இதை அரைக்கணும். அதாவது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அது வந்ததும் அப்படியே நம்ம எடுத்துடணும். இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். இப்போ நம்ம இதை அரைச்சிருவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இதை நான் அரைச்சிருக்கேன். இது இப்போ உருண்டை நான் பிடிச்சேன்னு வச்சுக்கோங்க, உருண்டை பிடிக்க வரும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் இதுக்கு ரொம்ப நேரம் அரைச்சிடாதீங்க. ரொம்ப அந்த கடலையிலேருந்து எண்ணெய் வெளியே வர ஆரம்பிச்சிரும். வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. அதாவது நல்லெண்ணெய், நெய் எதுவுமே சேர்க்காதீங்க. டேஸ்ட்டை ரொம்ப மாற்றிடும். இந்த மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா கடலை உருண்டை ரெடி ஆயிரும். இதில் வேறு எந்த எண்ணெய், நெய் எதுவுமே சேர்க்காதீங்க. அந்த கடலையில் இருக்க எண்ணெயே நல்லா உருண்டை பிடிக்க வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருங்க. அதே மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட கடலை உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.